ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நாங்க பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அத்தியாயம் 14 பார்க்க போறோம். ஞான யோகம் பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு குணத்ரய விபாக யோகம், ஜட இயற்கையின் முக்குணங்கள், பிரத்யேகமா முக்குணங்களை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? நேத்திக்கு ஞான யோகம், அதாவது 13ல இருந்து 18 வரைக்கும். அதுல நேத்திக்கு நம்ம கஷேத்திர விபாக யோகம், அதுல பாத்தீங்கன்னா கஷேத்திர இந்த சரீரம் அதை பத்தி நம்ம பார்த்தோம். அப்புறம் கஷேத்திரஜ ஆத்மா பரமாத்மாவை பத்தி நம்ம பார்த்தோம். எதனால இந்த ஆத்மா இந்த ஜட உலகத்துல இருக்கு, எப்படி அது இந்த ஜட உலகத்துல பந்தப்பட்டிருக்கு, என்ன காரணம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த குணங்களோட சம்பந்தப்படும் போது அதற்கேற்ற செயல்களை ஈடுபடும் போது கர்மங்களை சம்பாதிக்குது. அந்த கர்மங்களினால அது இந்த ஜட இயற்கையில ஜட உலகத்துல சம்பந்தப்பட்டு பிறப்பிறப்பு சுழற்சியில இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இன்னைக்கு அப்போ அந்த முக்குணங்கள் அதோட ஆத்மா சம்பந்தப்படும் போதுதான் நம்ம இந்த ஜட உலகத்துல பிறப்பிறப்பு சுழற்சியில இருக்கோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப அந்த முக்குணங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? ஏன்னா அதுதான் காரணம் தெரிஞ்சு போச்சு. அப்ப அந்த குணங்களை பத்தி நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கும் போது அதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வர்றது அப்படின்றத நம்மளால இன்னும் சரியா புரிஞ்சுக்க முடியுங்களா? அதனாலதான் பகவான் பிரத்யேகமா அத்தியாயம் 14ல குணத்ரய விபாக யோகா அதை நமக்கு கொடுத்திருக்காங்க. ஜட இயற்கையின் முக்குணங்கள். பொதுவா பக்தியில நம்ம நல்லபடியா ப்ராக்ரஸ் ஆகணும், இவ்வளவு பிரயத்தனங்களும் இவ்வளவு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் பகவான் எதுக்காக கொடுத்திருக்காங்க? பகவத்கீதை, பாகவதம், உபநிஷத்கள், புராணங்கள், இதிகாசங்கள் இதெல்லாம் எதுக்காக கொடுத்திருக்காங்க? வேதங்கள்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆத்மா பகவானை அடையறதுக்காக. அந்த ஒரு காரணம் தான். ஏன்னா வழி தெரியாம நம்ம இந்த ஜட உலகத்துல பிறப்பிறப்பு சுழற்சியில இருக்கோம். அப்ப அது என்ன காரணம் தெரிஞ்சு ஆத்மா நிலைப்பாடு தெரிஞ்சு பகவானை அடையணும். அந்த ப்ராசஸ் அதுதான் நம்ம ஒரு ஆத்மா செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றது. அதுதான் பிரதானமா பார்க்க வேண்டியது. பகவானை அடையிற மார்க்கத்தை அது தேடி அது பகவானை அடையணும் அப்படின்றதுதான் இல்லைங்களா? ஆனா அதை மறந்து எல்லாரும் என்ன பண்றோம்? இந்த இல்யூஷன்ல ஜட உலகத்துல அறியாமைனால நம்ம இதுதான் வாழ்க்கை, இந்த சரீரம் சம்பந்தப்பட்டதுதான் வாழ்க்கை அப்படின்றதுல நம்ம ஈடுபடுத்திக்கிறோம் இல்லைங்களா? அப்ப இதுல இருந்து நம்ம வெளியில வரணுன்றதுக்காக தான் நம்மளோட சாஸ்திரங்கள் ஆத்தாரம் நமக்கு பகவானை நமக்கு காட்டி கொடுக்கும். வேதத்தோட நிலைப்பாடு பகவான் யாரு அப்படின்னு நமக்கு காட்டி கொடுக்கறது இல்லைங்களா? அப்ப பகவானை அடையறதுக்கான மார்க்கத்தையும் வேதம் நமக்கு கொடுக்குது. அப்படின்னும் போது உபநிஷத்துக்கள் எல்லாமே 108 உபநிஷத்துக்களும் வேதங்கள்ல ஒரு பகுதி தான் இல்லைங்களா? வேதங்களில் எடுக்கப்பட்டதுதான். அப்படிங்கும்போது நம்ம பகவத்கீதையும் நம்ம உபநிஷத் பார்க்கிறோம், கீதா உபநிஷத்னு. இப்ப நம்ம அந்த பக்தி அதைதான் நம்ம பண்ணணும். மனம் அலைப்பாயிர மனத்தை நம்ம பகவான் நிலை நிறுத்தணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம்ல. ஜட உலகத்துல அலைப்பாயிர மனதை பகவான். அப்ப அதுக்கு என்ன தடையா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 6 விரோதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். இந்த 6 விஷயங்கள். காமம் அப்படின்றது லஸ்ட், இந்த ஜட உலகத்தில் நமக்குள்ள ஆசைகள். குரோதன்றது கோபம். நம்ம ரொம்ப காலம் நல்லபடியா ஒரு உறவை கூட வச்சிருப்போம், இல்லைன்னா நம்ம ரொம்ப காலம் நல்ல பேரை வாங்கியிருப்போம் வெளியில ஆபீஸ்ல எல்லாம். ஆனாலும் நம்மள குடும்பத்திலயா இருக்கட்டும் வெளியிலயா இருக்கட்டும், அந்த கோபம் அப்படின்றத காமிக்கும் போது ஒரு நிமிஷத்துலயே அது எல்லாமே நம்ம செஞ்ச நல்லது அத்தனையும் வீணா போயிடுது இல்லைங்களா? அப்ப அந்த கோபம். அதுக்கப்புறம் லோபம், கிரீட். அப்ப மெட்டீரியல்லையும் அது நமக்கு நன்மை கிடையாது, ஆன்மீகத்திலும் அது நமக்கு நன்மையை கொடுக்கறது இல்லை. அதுக்கப்புறம் லோபம், கிரீட், பேராசை. அதுக்கப்புறம் மோகம், எது மேல பேராசை? இந்த ஜட உலகத்தின் மேல. அப்புறம் மோகன்றது இல்யூஷன், அறியாமையில இருக்கிறது. அதுக்கப்புறம் மத அப்படின்றது ப்ரைட், எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு நினைக்கிறது. அதுக்கப்புறம் மாச்சரியம், என்வி, பொறாமை. சரிங்களா? இந்த 6 விஷயங்களும் என்ன பண்ணுது? நம்மள பகவான்கிட்ட இருந்து பிரிச்சு வைக்குது, பக்தி செயல ஈடுபடாம பிரிச்சு வைக்குது. அப்ப இதெல்லாம் அனர்த்தாஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அவித்யாவோட அடையாளங்கள். மனம் மனத்துக்கு நம்ம அபிஷியல் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐ அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? நான் அப்படின்னு நினைக்கிறதா மனசுதான் அது குறிப்பிடுது. இப்ப எனக்கு பிடிக்கும் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மனம் ஆசைப்படுற விஷயத்த நம்ம சொல்லுவோம். எனக்கு பிடிக்காது அப்படின்றது மனம் ஆசைப்படுற விஷயத்த நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்ப அந்த ஐ அது யாரை ரெப்ரசன்ட் பண்ண? மனத்தை. அப்படிப்பட்ட மனம் எப்படிப்பட்டதா இருக்கு? அடங்காததா இருக்கு, கடினமானதா இருக்குன்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அது எங்கெல்லாம் போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 6 விஷயங்கள்ல அது எப்பயுமே ஈடுபட்டு இருக்கிறதுனால அது என்ன பண்ணுது? நம்மள பகவான் வீட்டு பிரிச்சு இந்த ஜட உலகத்துல மாயையில நம்மள சிக்குண்டு வச்சிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இதெல்லாம் நம்ம வெளியில இதுல இருந்தெல்லாம் வெளியில வரணும் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும்? பக்தி சேவையில அந்த மனம் அது இருக்கு இல்லைங்களா? அதை நம்ம பகவான் மேல நிலைநிறுத்தணும். அதான் பக்தி யோகால நம்ம பார்க்கிறோம், என் மேல் உன் மனதை நிலைநிறுத்து அப்படின்றது பகவான் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி நம்ம செய்யும் போது
என்ன பண்ணுவோம், இந்த அடங்காத மனத்தை நம்ம பகவான் மேல் நிறுத்தும் போது நம்மளால பக்தியில நல்லபடியா முன்னேற்றம் அடைய முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம குணத்ரய விபாக யோகம் பார்க்க போறோம். அது என்னென்ன அப்படின்றத நம்ம ஸ்லைட்ஸோடய பார்த்துடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனஷலாகயா சக்ஷரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरूपस्य कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्तदे सतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा டிவோட்டீஸ். நம்ம இன்னைக்கு 12வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி அத்தியாயம் 13 அதோட சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அர்ஜுனரின் 6 கேள்விகள். அது வந்து 13.1ல கேட்டிருப்பாங்க. க்ஷேத்திரன்னா என்ன, க்ஷேத்திரஜ்ஞன்னா என்ன அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. பரமாத்மா பத்திலாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப ஏதத் வேதிதோ மிச்சாமி, ஞானம்னா என்ன, ஞேயம்னா என்ன, ஞான சக்ஷுனா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப ஏதத் வேதிதோ மிச்சாமி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம பார்த்தோம். க்ஷேத்திரம் மற்றும் க்ஷேத்திரஜ்ஞா மற்றும் ஞானத்தின் விளக்கங்கள் அது வந்து 13.2 வரைக்கும் நம்ம பார்த்தோம். க்ஷேத்திரஜ்ஞம் சாபி மாம் வித்தி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் என்னென்ன அப்படின்றது 13.8 12 வரைக்கும் மயி சானன்ய யோகேன அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்த்தோம். 12 இந்த ஸ்லோகங்கள் முழுக்க பகவான் வந்து அடக்கம் அதுல இருந்து ஆரம்பிச்சு பகவானை பக்தி பண்ணி பகவானை அடையிற வரைக்கும் நம்மளுக்கு குறிப்பிட்டு கொடுத்திருந்தாங்க. ஞேயம்ன்றது அறிவின் பொருள். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா க்ஷேத்திரஜ்ஞ அது ரெண்டும். அப்போ அது வந்து 13.13 19 வரைக்கும் சர்வதக் பாணி பாத்தம் தத் சர்வத்தோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்த்தோம். பிரகிருதி புருஷா மற்றும் யூனியன் இதெல்லாம் சேர்ந்திருக்கும் போதுதான் என்ன ஆகுது, இந்த ஜட உலகம் வந்து ஆக்டிவா இயங்கிட்டு இருக்கு. அப்ப 13.20 26 வரைக்கும் காரணம் குண சங்கோஷ அப்படின்னு ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்த்தோம். அறிவின் பார்வை எப்படி எல்லாம் இருக்கும் அப்படின்றது வந்து 13.27 35 வரைக்கும் எல்லாரையும் சரிசமமா பார்க்கணும் அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப க்ஷேத்திரஜ்ஞ யோரேவ மந்திரம் ஞான சக்ஷுஷா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்த்தோம். இன்னைக்கு பிரத்யேகமா நம்ம முக்குணங்களை பத்தி பார்க்க போறோம். ஏன்னா இதோட சம்பந்தப்படுறதுனால நமக்கு பிறப்பிறப்பு சுழற்சி ஏற்படுது இந்த ஆத்மாவுக்கு அப்படின்ற தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா. அப்ப அத்தியாயம் 14 சுருக்கம் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா குணங்களின் நிபந்தனைகள் என்னென்ன அப்படின்றது 14.1 14.9 வரைக்கும் இதம் ஞானம் உபாஸ்ரீத்ய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்க்கிறோம். குணாதிசயங்கள் செயல்களின் மற்றும் இறப்பு. குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், செயல்கள் அதோட செயல்கள் எப்படி இருக்கும், இறந்ததுக்கு அப்புறம் அது எங்க போகும். அதாவது குணங்கள்ல அந்த குணங்களோட சம்பந்தப்பட்டவங்க, அதாவது சத்துவகுணத்தில் உள்ளவங்க, ரஜகுணத்தில் உள்ளவங்க, தமோ குணத்தில் உள்ளவங்க. அப்ப அது வந்து 14.10 14.18 வரைக்கும் யதா சத்வே பிரவருத்தே தோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம பார்ப்போம். முறைகளை மாற்றுதல் 14.19 14.27 வரைக்கும் மாம்சையோ அவ்ய பிரச்சாரினே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்ப்போம். என்னென்ன அப்படின்றத ஸ்லைட்ஸோட நம்ம பார்க்கலாம். துர்கா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகங்கள் வாசிக்க விருப்பப்படுறாங்களா? எஸ் மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத சதுர்தசோऽध्यायः குணத்ரய விபாக யோகः. ஸ்ரீ பகவான் உவாச்ச
परं भूयः प्रवक्ष्यामि ज्ञानम् उत्तमं यज्ञात्वा मुनयः सर्वे परां सिद्धिम् इदो गदाः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so மச். பகவான் கூறினார், மீண்டும் ஞானங்களின் எல்லாம் சிறந்ததான உன்னதமான ஞானத்தை நான் உனக்கு கூறுகின்றேன். இந்த ஞானத்தை அறிந்தே முனிவர்கள் எல்லோரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இதுவரைக்கும் நிறைய ஞானங்கள் கொடுத்திருக்காங்க. அர்ஜுனரும் அதை சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அதாவது ஆன்மீக ஞானங்கள் எல்லாம் நிறைய நீங்க எனக்கு கொடுத்திருக்கீங்க அப்படின்றத அர்ஜுனரும் சொல்லியிருந்தாங்க. அப்ப அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இது வரைக்குமே. இதுலயும் உன்னதமானது ஞானம் என்ன அப்படின்றதையும் நான் வந்து உனக்கு கூறுகிறேன் அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஞானத்தை அறிந்தே முனிவர்கள் எல்லாரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர். பொதுவா முனிவர்கள் ரிஷிகள் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தியான நிலையில இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படாம தன்னை விலக்கி வச்சிருப்பாங்க இல்லைங்களா? தியான முறையின் மூலியமா இந்த அவங்களுக்கு தாத்பரியம் தெரிஞ்சிருச்சு. இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படுறதுனாலதான் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம இருக்கோம். அதனாலதான் நம்ம கஷ்டங்களை அனுபவிக்கிறோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, இந்த முக்குணங்கள்ல இருந்து விலகி இருப்பாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா முனிவர்கள்லாம் ரினவுன்ஸ்டா நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த ஞானத்தை அறிந்தே இந்த முக்குணங்களை பத்தின நல்ல விஷயங்கள் அதாவது முழுமையான விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதுனாலேயே முனிவர்கள் எல்லோரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர். இந்த டியூயாலிட்டிஸ், இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுலையுமே அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, ரியாக்டே பண்ண மாட்டாங்க. அதுதான் நம்ம பார்த்தோம் சித்தமுனி அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த அத்தியாயத்துல நம்ம இந்த முக்குணங்களை துறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத அர்ஜுனர் கேட்பாங்க. அதுக்கு பகவான் வந்து உபதேசம் கொடுத்திருப்பாங்க. இருந்தாலும் பக்குவம் அப்படின்றது எப்ப வரும்னா, இந்த முக்குணங்களை பத்தி தெரிஞ்சுக்கும் போது நல்ல ஒரு பக்குவம் நமக்கு ஏற்படும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 14.2 ஸ்லோகம். இதம் ஞானம் உபாஸ்ருத்ய மம சாதர்மியம் ஆகதாः சர்க்கேபினோ நோபஜாயந்தே பிரளயேன வியதந்தி ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னுடைய சுய இயற்கை போன்றதான தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்று ஒருவன் படைப்பின் போது பிறப்பதோ அழிப்பின் போது தொல்லையுறுவதோ இல்லை அப்படின்றத பார்க்கிறோம். ஏன்னா இது எல்லாமே ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லையா? முக்குணங்கள்ன்றது ஜட விஷயங்கள், ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஜட இயற்கைய முக்குணங்கள் தான் நம்ம பார்த்துட்டோம். அப்ப அதுல இருந்து யார் ஒருத்தவங்க விலகி இருக்காங்களோ, இந்த முக்குணங்களை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து யார் விலகி இருக்காங்களோ, ஒருவன் என்னுடைய இயற்கையை போன்றதான தெய்வீக இயற்கையை அடைய முடியும். அப்ப மிச்சம் இருக்கிறது என்னது? ஆத்மா மட்டும்தான். ஆத்மா என்னது? சச்சிதானந்த ஸ்வரூபம். பகவானும் சச்சிதானந்த ஸ்வரூபம். அப்போ ஆத்மா தெய்வீகமானது இல்லைங்களா? அப்போ ஒருவன் என்னுடைய சுய இயற்கையை போன்றதான தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படாம இருக்கும்போது பகவான் சொல்றாங்க இல்லைங்களா, இதை படைச்சது நானு, ஆனா இதோட சம்பந்தப்பட்டவன் இல்லை அப்படின்னு வந்து பகவான் குறிப்பிடுறாங்க ஸ்லோகங்கள்ல. அப்ப யார் ஒருத்தவங்க அந்த மாதிரி இருக்காங்களோ அவங்களும் தெய்வீக இயற்கை பகவான் மாதிரி தெய்வீகமான இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்று ஒருவன் படைப்பின் போது பிறப்பதோ அழிப்பின் போது தொல்லையுறுவதோ இல்லை. அப்ப அந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து அவங்க என்ன ஆயிடுறாங்க, மீண்டுறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். யார் இதுல இருந்து வெளியில வராம இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலே இருக்காங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 14.4 ஸ்லோகம். सर्वयोनिषु कौन्तेय मूर्तय सम्भवन्ति याः तासां ब्रह्म महत्योनिर् अहं बीजप्रदपिता. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குந்தின் மைந்தனே, இந்த ஜட இயற்கையில் எல்லா வாழ்க்கை இனங்களுக்கும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன என்பதும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? ஏற்கனவே நம்ம ஒரு ஸ்லோகத்துல பார்த்தோம். பகவான் வந்து எல்லாருக்கும் என்னது தாத்தா அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தோம். ஏன்னா பிரம்மாவை பகவான் தான் படைச்சாங்க. அதுக்கப்புறம் பிரம்மா வந்து நமக்கு அதாவது உயிரினங்கள் எல்லாம் பிரம்மா படைக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா அத்தியாயத்துல. அப்படின்னும் போது எல்லாரையும் படைக்கிறது பகவான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த ஜட இயற்கையின் எல்லா வாழ்க்கை இனங்களிலும் எல்லா லிவிங் என்டிட்டியும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன என்பதும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் எல்லாருமே யார்கிட்ட இருந்தா வந்திருக்கோம், பகவான் கிட்ட இருந்தா வந்திருக்கோம் என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 14.5 श्लोकम्. Yes, Mataji. Sattvam rajastama iti guna prakriti sambhavaah nibatnanti mahabaho
தேஹே தேஹினன் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, ஜட இயற்கை முக்குணங்களால் ஆனது. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகும். உயிர்வாழி இயற்கையின் தொடர்பில் வந்தடையும் போது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவன் ஆகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப ஜட இயற்கைன்றது என்ன? இந்த 3 குணங்கள் அப்படின்றத பார்ப்போம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். எப்போ இந்த உயிர்வாழி இதோட சம்பந்தப்படுறாங்களோ அப்ப இந்த குணங்களோட அவங்க கட்டுப்படுத்தப்படுகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பாத்தீங்கன்னா இங்க 3 குணங்கள் இருக்கு. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பொம்மலாட்டம் நடக்கும் இல்லைங்களா? பொம்மைகளை கயிறுல கட்டி ஆட்டி விடுவாங்கல்ல, அது மாதிரி யார் ஒருத்தவங்க சத்துவ குணத்துல இருக்காங்களோ அதற்கேத்த செயல்களை செய்வாங்க. யாரு ரஜோ குணத்துல இருக்காங்களோ அதற்கேத்த செயல்களை செய்வாங்க. தமோ குணத்தில் உள்ளவங்க அதற்கேத்த செயல்களை செய்வாங்க. அப்ப இந்த குணங்களோட சம்பந்தப்படுது ஆத்மா, அப்ப அதற்கேத்த மாதிரி அது செயல்கள் பண்ணுது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப கட்டுண்டு இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெளிவா இந்த ஸ்லோகத்துல நமக்கு தெரியுது. சரிங்களா? மாதாஜி 14.6 ஸ்லோகம். तत्र सत्त्वं निर्मलत्वात् प्रकाशकम् अनामयं सुखसङ्गेन पद्माति ஞானசங்கேன சானக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாவமற்றவனே, சத்துவகுணம் மற்றவைகளை விட தூய்மையானதாக இருப்பதால் ஒருவனை எல்லா பாப விளைவுகளில் இருந்தும் விடுவிக்கிறது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றனர். இருந்தாலும் இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர்கள் ஆகி விடுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இருக்கலே உயர்ந்த குணம், இந்த 3 குணங்கள்ல உயர்ந்ததுன்றது சத்துவ குணம். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நமக்கு தூய்மையை மட்டுமே கொடுக்கும். ஏன்னா நம்மள பாப செயல்கள்ல ஈடுபடுத்தாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ மற்றவர்களோட தூய்மையானது சத்துவகுணம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். இந்த நிலையில சரி அப்படி இருக்கும்போது புண்ணியங்கள் தானே செய்யறோம். அப்படி இருக்கும்போது எதனால கட்டுண்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நல்ல நல்ல செயல்களை செய்யும்போது ஒரு சந்தோஷம் ஏற்படுது இல்லைங்களா? அதை நம்ம என்ஜாய் பண்றோம் இல்லைங்களா? அப்போ அது என்ன பண்ணுது, நம்மள கட்டுண்டவங்களா ஆக்குது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஏன்னா எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது யாரு? பகவான். எல்லாத்தையும் என்ஜாய் பண்ண வேண்டியது யாரு? பகவான். அப்படின்னும் போது நம்ம தனிப்பட்டு இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்ம என்ஜாய் பண்றோம் அப்படின்னா அது நம்ம அந்த அர்த்தம். அப்ப நல்ல செயல்களே செஞ்சு நம்ம அதோட நம்ம சம்பந்தப்பட்டு சந்தோஷப்படுறோம் அப்படின்னும் போது அந்த இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர் ஆகின்றனர். அதனாலதான் டிவோட்டிஸ் எப்பயுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்க செஞ்சாலுமே எல்லாமே பகவானோட அனுகிரகம். ஏன்னா பகவான் அப்படிதான் குறிப்பிட்டிருக்காங்க இல்லைங்களா? உனது கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. பலனை யார்கிட்ட நம்ம கொடுக்கணும்? பகவான் கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு. இல்லைன்னா அதுக்கான பந்தத்துல நம்ம ஈடுபடுவோம். அதனால நமக்கு பிறப்பிறப்பு சுழற்சி கிடைக்கும். அதனாலதான் என்ன சொல்றாங்க பகவான்? நல்ல செயல்களை செய்யணும். அத நம்ம பலன்களை பகவான் கிட்ட சமர்ப்பிக்கணும். தாமரையிலே நீர் போல அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்ப நம்ம நல்லதே செஞ்சாலும் கூட அதோட இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர் ஆகிவிடுகின்றனர் நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.7 ஸ்லோகம். ஸ்ரீதர் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. रजोरागात्मकं विद्धि तृष्णासङ्कसमुद्भवं सन्निबध्नादि कौन्तेय कर्मसङ्गेन देहिनम्. हरे कृष्णा. பிரபுஜி, தேங்க்யூ சோ மச். குந்தின் மகனே, ரஜோகுணம் எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் பிறந்தது. இதனால் ஒருவன் ஜட பலன் நோக்கு செயல்களில் கட்டுண்டவன் ஆகின்றான் அப்படின்ற நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்ப நம்ம முன்னாடி பார்த்தது சத்துவ குணத்தில் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம ரஜோகுணத்தில் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க எதனால அவங்க கட்டுண்டு இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். எல்லையற்ற ஆவல்கள், ஆசைகள் அதிகமா இருக்கும். தனக்கு நிறைய ஆசைகள் வச்சிருப்பாங்க. அதை அடையறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. இத பொதுவா சொல்லணும்னா சுயநலம் அதிகமா இருக்கும். துரியோதனன் என்ன பண்ணாங்க? இந்திரபிரஸ்தமும் தனக்கு வேணும், ஹஸ்தினாபுரமும் தனக்கு வேணும். பாண்டவர்களுக்கு ஒரு துளி கூட தரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? ஒரு ஊசி நுனி அளவுக்கு கூட நான் அவங்களுக்கு ராஜ்யத்துல இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அப்போ ரஜோகுணம் எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் பிறந்தது. இதனால் ஒரு ஜட பலன் நோக்கு செயல்கள். அப்போ எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதற்கு பலனை எதிர்பார்த்தவங்க செய்யறதுல ஈடுபடுவாங்க. அப்ப ஜட பலநோக்கு செயல்கள் கட்டுண்டவன் ஆகின்றான் அப்படின்றத பார்க்கிறோம். மாதாஜி 14.8 ஸ்லோகம். ஸ்ரீவித்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா ரீட் பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா ஸ்ரீவித்யா மாதாஜி. ஹலோ மாதாஜி, கேக்குதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கேக்குது. 14.8 தானே மாதாஜி? எஸ் மாதாஜி, வாசிங்க. தமஸ்தத்வ ஞானஜம்
विद्धि मोहनं सर्वदेहिनां प्रमादालस्वनित्वभि तन निबाधि नति भारत. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ हरे ஸோ कृष्ण மச். माताजी. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. Thank you பரதனின் माताजी. மைந்தனே, தமோகுணம் எல்லா உயிர்வாழ்களின் மயக்கத்திற்கும் காரணமாகிறது. மயக்கம்ன்றது நன்மை தீமை தெரியாத இருக்கிற நிலை, சரிங்களா? சரி தவறு தெரியாத இருக்கிற ஒரு நிலை. இந்த குணத்தின் விளைவு கட்டுண்ட ஆத்மாவை பிணிப்பவையான பித்தமும் சோம்பலும் உறக்கமும் ஆகும். அப்ப சரி தவறு தெரியாம, அதர்மம் தர்மம் தெரியாம அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பயுமே வந்து ரொம்ப ஆக்டிவாவும் இருக்க மாட்டாங்க. ஒரு மாதிரி என்னன்னா ஒரு மாதிரி ஒரு எந்துவாவே அவங்க இருக்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம், சரிங்களா? நிறைய நன்மைகள் இருந்தா கூட அதுல உள்ள ஒரு குறையை கண்டுபிடிச்சிட்டு அதனால ஒரு தொய்வோடையே அவங்க இருப்பாங்க. ஒரு ஆக்டிவா அதுல ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட அவங்க இருக்க மாட்டாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு குணத்தினால அவங்க என்ன பண்றாங்க, கட்டுண்டவங்களாகிறாங்க. அவங்களுக்கு எதுலையுமே நம்பிக்கையும் இருக்காது. கடவுள் சாஸ்திரம் இதெல்லாம் நம்பிக்கையும் இருக்காது. எவ்வளவு சொன்னாலும் அதாவது வந்து அந்த ஒரு அப்ரோச் இருக்கும் இல்லைங்களா, நம்ம ஆக்டிவா இதை செய்யணும் அதை செய்யணும், அந்த ஒரு சுறுசுறுப்பு எந்தன்னு சொல்லுவோம் நம்ம, அதுவும் வந்து அவங்களுக்கு நிறையவே இருக்காது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 14.9 ஸ்லோகம். லலிதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி. பிரணாம்ஸ். படிக்கட்டுமா? அவசியம் மாதாஜி. सत्वं सुखे संजयति रजकर्मणि भारत ज्ञानमावृत्य तु मम प्रमादे संजयत्युत. हरे कृष्णा. தேங்க்யூ சோ மச். சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், சத்துவகுணத்துல உள்ளவங்க இன்பங்களை அனுபவிப்பாங்க, நல்ல செயல்களை செஞ்சு அதுல உள்ள இன்பங்களை அனுபவிப்பாங்க. ரஜோகுணம் உள்ளவங்க பலன்களை அனுபவிப்பாங்க. தமோ குணத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அது அந்த மயக்கம் அறியாமை அதுல வந்து அவங்க கட்டுண்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 14.10 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் ரீட் பண்றேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. रजस्तमश्चाभिभूय सत्वं भवति भारत रजसत्वं तमश्चैव तमसत्वं रजस्तथा. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதனின் மைந்தனே, சத்துவகுணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகிவிடுகிறது. மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும் வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி இருக்கிறது. நம்ம ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்ம இருக்கும்போது சில சமயம் நமக்கு வந்து சத்துவகுணம் மேலோங்கி இருக்கும், அப்போ ரஜோகுணம் தமோகுணம் தாழ்ந்திருக்கும். சில சமயம் ரஜோகுணம் அதிகமா இருக்கும், சத்துவகுணம் தமோகுணமும் தாழ்ந்திருக்கும். சில சமயம் தமோகுணம் ஓங்கி இருக்கும், சத்துவகுணம் ரஜோகுணம் தாழ்ந்திருக்கும், சரிங்களா? இந்த ஒரு உயர்நிலைக்கான போட்டி வந்து எப்பயுமே இருக்கும். தவறுன்னு தெரியும், சரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுல இருந்து விலகிறோம். சில சமயம் தவறுன்னு தெரியும், ஆனாலும் ஆசை அதிகமா இருக்கிறதுனால அதை அதர்ம பண்ணியாவது அடையும் அப்படின்னு வந்து நம்மளுக்கு தோணும் இல்லைங்களா? அப்ப எல்லா மனிதர்கள்கிட்டயுமே இந்த முக்குணங்கள் இருக்கு. இந்த முக்குணங்களோட உயர்நிலை போட்டி, அந்த போட்டி தான் நம்மளோட மன உளைச்சலுக்கு காரணமா அமையுது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அப்போ என்ன பார்க்கிறோம்ங்க, சத்துவகுணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயம் ரஜோகுணம் உயர்ந்திருக்கிறது. அதே மாதிரி மேலும் சில சமயம் சத்துவகுணம் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும், வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி இருக்கிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இதற்கான இதுதான் நம்ம மனம் எதனால போராட்டத்தோட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முக்குணங்களோட போட்டி எப்பயுமே நிலவிக்கிட்டே இருக்கும் அப்படின்றது. அதனாலதான் இப்படிப்பட்ட மனதை வந்து நம்ம பகவான் மேல நிலைநிறுத்தணும்ன்றது பகவான் நமக்கு மார்க்கமா கொடுக்குறாங்க. அதனாலதான் பகவான் பகவத்கீதைய போர்க்களத்துல இருந்து உபதேசம் பண்றாங்க. ஏன்னா கலிகாலத்துல மனிதர்களோட மனம் வந்து போர்க்களம் மாதிரி எப்பயுமே வந்து எப்படி இருக்குமா, அமைதியாவே இல்லாம இருக்கும், இரைச்சலோட இருக்கும். அப்படிப்பட்ட மனத்துல இந்த 3 குணங்களோட போட்டி எப்பயுமே நிலவிக்கிட்டே இருக்கும். அதுவும் தமோகுணம் மேலோங்கி இருக்கிறதுக்கு அதிகமான கலிகாலத்துல வாய்ப்பு உண்டு. அப்ப அப்படிப்பட்ட மக்கள் ஃபால் டவுனா இருக்கும் இல்லைங்களா, இந்த ஜட வாழ்க்கையை சிக்கொண்டு நமக்கு எல்லாம் மார்க்கமா வந்து பகவான் என்ன பண்ணிருக்காங்க, பகவத்கீதை நமக்கு கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த மனம் அப்படின்றத நம்ம என்ன பண்ணணும், பகவான் மேல நிலை நிறுத்தணும், பக்தி பண்ணணும் அப்படின்றத நம்ம மார்க்கமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.11 ஸ்லோகம். श्रीधर प्रभु जी हरे कृष्णा. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. सर्वद्वारेषु देहे अस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यथा तथा विद्यावृत्तं सत्
त्वमित्युतः इत्युत हरे कृष्ण ஹரே கிருஷ்ண பிரபுஜி. உடலில் இரு கண்கள், இரு காதுகள், இரு நாசி துவாரங்கள், வாய், பிறப்புறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகளும். இந்த உடல்ல 9 ஓட்டைகள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, 9 வாயில்கள் உண்டு அப்படின்னு பார்ப்போம் இல்லைங்களா? அப்போ அந்த 9 கதவுகளும் சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசிக்கப்பட்டு இருக்கும் பொழுது, சத்துவகுணம் நம்ம ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள் செய்யறோம் அப்படின் போது மனம் அப்படியே பிரகாசமா இருக்கும் இல்லைங்களா? நல்ல சந்தோஷத்தோட புத்துணர்ச்சியோட நம்ம இருப்போம் இல்லைங்களா? அப்போ 9 கதவுகளும் சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசிக்கப்பட்டு இருக்கும்போது ஒருவன் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டிருக்கிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும் கேட்கவும் சுமைக்கவும் முடியும். அவங்க என்ன ஒரு விஷயம் செஞ்சாலும் அதை சரி அளவு அதோட தாற்பயத்தை சரியான நிலையை அவங்க எடுத்துப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மேலும் தூய்மையுற்றவன் ஆகின்றான். அப்போ எல்லாத்தையும் அவங்க சரியான நிலையில புரிஞ்சுக்கும் போது அவங்க தூய்மை அடைகிறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும். சரிங்களா? அப்போ ரொம்ப மகிழ்ச்சியோட அவங்க இருப்பாங்க. இப்ப நல்ல கோயிலுக்கு போறோம், நல்ல யாகங்கள் எல்லாமே நம்ம வந்து நம்மளோட கைங்கரியமா நம்ம பண்றோம் அப்படின்னா அன்னைக்கு நம்ம எப்படி இருப்போம்? ரொம்ப ஹாப்பியா இருப்போம் இல்லைங்களா? இன்னைக்கு கோயில்ல கைங்கரியங்கள் ஃபுல்லா நம்மளே செஞ்சிருக்கோம் அப்படின்னும் போது ஒரு சந்தோஷம் ஏற்படும். அப்ப அந்த மாதிரி மகிழ்ச்சி அதெல்லாம் வந்து நமக்கு சத்துவகுணத்தின் போது மேலிட்டு இருக்கும். இதுவே சத்துவகுணத்தின் நிலை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.12 ஸ்லோகம். ஸ்ரீவித்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। हरे लोभा प्रवृत्तिराम्य कर्माणमशाङ्कस्वहा रजस्तेतानि जायन्तु विवृद्धे भरतर्षभु। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதகுல தலைவனே, ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ ஒரு மனிதன் ரஜோகுணத்தில் உயர்வு பெற்றிருக்கும் போது எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய ஆசைகள் இருக்கும். இப்போ ஏதோ ஒரு விஷயத்துல இப்போ பாத்தீங்கன்னா பொருள் மேல ரொம்ப ஆசைப்படுறாங்க இல்லைங்களா? இந்த பிக்சர்ல நிறைய ஆசைகள் இருக்கும். இப்ப ஒரு எக்ஸாம்பிளுக்கு பொருள் மேல அப்படின்போது அவங்களுக்கு என்ன பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்னு. அப்ப அந்த ஆசைக்கான ஏக்கமும் இருக்கும். அதுக்காக அவங்க கடினமா உழைப்பாங்க. சரிங்களா? நிறைய என்டிவர் பண்ணுவாங்க. அப்ப இந்த மாதிரி யார் ஒருத்தவங்க தன்னோட வாழ்க்கையை வாழ்றாங்களோ அது ஜட உலகத்தில் உள்ள ஒரு பொருள் மீது பெரும் பற்று, கட்டுப்படுத்த முடியாத ஆசை, ஏக்கம், அதை அடையணுன்றதுக்காக கடின உழைப்பு, இதெல்லாம் வந்து ரஜோகுணத்தின் அறிகுறியா நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். பொதுவா பாத்தீங்கன்னா இப்போ உள்ள தலைமுறைகள், இப்போ உள்ள மனிதர்கள் நம்ம பார்த்தோம்னா இந்த ஒரு விஷயத்துல ரொம்பவே ஈடுபாட்டோட இருப்பாங்க. பொருள் உலகத்துல ரொம்ப பற்றோட இருப்பாங்க. நிறைய ஆசைகள் இருக்கும். அதை அடையணும்ன்ற ஏக்கம் இருக்கும். அதுக்காக கடினமா முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. அது வந்து ரஜோகுணத்தின் அறிகுறியா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.13 ஸ்லோகம். லலிதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा ஹரே கிருஷ்ண. प्रकाशो प्रवृत्तिश्च प्रमादो मोह एव च तमस्येतानि जायन्ते विवृत्ते कुरुनन्दन। हरे कृष्णा மாதாஜி, குருவின் மைந்தனே, தமோகுணத்தில் உயர்ச்சி இருக்கும் பொழுது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். தமோகுணத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்க மாட்டாங்க, எதுலயுமே ஒரு நம்பிக்கை இல்லாம இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த சோம்பல், மயக்கம் இதெல்லாம் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடோட இருக்கும்போது தர்மம் அதர்மம் தெரியாமலும் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள தமோகுணத்தில் உள்ளவங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது இந்த குணங்கள் வந்து ஒருத்தவங்க கிட்ட ஃபுல்லா சத்துவகுணம் இருக்குமா, ஒருத்தவங்க கிட்ட முழுக்க தமோகுணம் இருக்குமா, ஒருத்தவங்க கிட்ட முழுக்க ரஜோகுணம் கூட கிடையாது. கலிகாலத்துல எப்படி இருக்கும்னா எல்லார்கிட்டயுமே இந்த 3 குணங்களும் இருக்கும். ஆனால் அதோட ரேஷியோ ஒருத்தவங்க கிட்ட சத்துவகுணம் அதிகமடியா இருக்கும், ரஜோகுணம் தமோ கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஒரு சிலவங்க கிட்ட ரஜோகுணம் அதிகமா இருக்கும், தமோகுணம் சத்தியகுணமும் கம்மியா இருக்கும். அந்த அளவு தானே தவிர ஒருத்தவங்ககிட்டயும் முழுமையா சத்துவகுணத்தோட இருக்காங்கன்னா கிடையாது. அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு கலியுகத்துல கிடையாது அப்படின்றத பார்க்கிறோம். அதாவது வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, சத்தியுகத்துல பாத்தீங்கன்னா வேற வேற பிளானட்ல இருப்பாங்களாம். இப்ப வந்து தேவர்கள் எல்லாம் சத்துவகுணத்துல இருப்பாங்க. அதே வந்து இவங்க எல்லாம் வந்து ரஜகுணத்துல இருப்பாங்க, அசுரர்கள்லாம். அப்போ அவங்க 2 பேருக்கு இடையில போட்டி வரும். சரிங்களா? சண்டை வரும். அசுரர்கள் போய் அவங்கள வந்து தன்னோட கண்ட்ரோல் கொண்டு வர பார்ப்பாங்க. அப்போ அவங்க 2 பேருக்கும் சண்டை வரும். அதுல அதர்மம் வந்து தோத்து போயிடும் அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப வேற வேற பிளானட்ல கிரகங்கள்ல இருக்கும் 2 குணங்களும். அதே வந்து திரேதாயுகத்துல பாத்தீங்கன்னா வேற வேற கண்ட்ரில இருக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது ராமர், ராவணன் அவங்கள நம்ம உதாரணமா எடுத்துப்போம். அப்புறம் துவாபர யுகத்துல ஒரே குடும்பத்திலே இருப்பாங்க. அதுதான் வந்து கௌரவர்கள், பாண்டவர்கள்னு. அப்போ இது கலியுகத்துல பாத்தீங்கன்னா எல்லா மனிதர்கள்கிட்டயுமே இந்த குணங்கள், தெய்வீக குணங்கள்
அசுர குணங்கள் இருக்கும். அதனாலதான் பகவானால என்ன பண்ண முடியாதுன்னா அப்ப பாத்தீங்கன்னா ஹிரண்யாட்சனை பகவான் அழிச்சாங்க. அது மாதிரி ராவணனும் அழிச்சாங்க, துரியோதனன் எல்லாம் அழிச்சாங்க. ஆனா கலிகாலத்துல எதனால பகவானால வந்து அழிக்கிறதுக்கு வந்து அவ்வளவு உடன்பாடு இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டுமே ஒரே மனிதன் கிட்ட இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? ஆனா கலிகாலம் எண்ட் ஆகும்போது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அசுர குணத்துலதான் இருப்பாங்க. அப்ப பகவான் கல்கி அவதாரம் எடுத்து எல்லாரையும் அழிச்சிடுவாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். கோயிலுக்கும் போவாங்க, அதே சமயத்துல வந்து அதர்மம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருப்பாங்க கலிகாலத்துல. மாதாஜி 14.14 ஸ்லோகம். ஸ்ரீதர் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதர் பிரபுஜி. हरे कृष्णा। हरे कृष्ण प्रभुजी। यथा सत्त्वे प्रवृत्ते तु प्रलयं याति देहभृत् तदोत्तमवितां लोगानमलान्ति प्रतिपद्यते। हरे कृष्णा। பிரபுஜி, சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இறக்கும் தருவாயில் என்ன நினைக்கிறோமோ நம்ம அதையே நம்ம அடைவோம் அப்படின்னு பகவான் வந்து 8வது அத்தியாயத்துல சொல்லியிருக்காங்க. அப்ப இறக்கும்போது பகவானை நினைச்சோம்னா பகவானை நம்ம அடைவோம் அப்படின்றது நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? அப்ப இறக்கும்போது சத்துவகுணத்துல நல்ல வந்து மகிழ்ச்சியோட நல்ல வாழ்க்கை திருப்தியா வாழ்ந்தோம், எல்லாருக்கும் நன்மைகளை செஞ்சோம் அப்படின்ற ஒரு மனநிறைவோட அவங்க வந்து தன்னோட உடலை விட்டாங்க அப்படின்னா அவங்க எங்க போவாங்களாம்? முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றனர். மேல உள்ள பிளானட்டரி சிஸ்டருக்கு அவங்க போவாங்க. அதாவது சொர்க்கலோகம், மகரலோகம், தபலோகம், அங்கெல்லாம் தான் முனிவர்கள் அப்ப பக்தர்கள்லாம் வாழற இடம். அப்ப தூய்மையான உலகங்களுக்கு அவங்க போறாங்க. யாரு போவாங்கன்னா சத்துவகுணத்துல நிறைய நன்மைகள் தான தர்மங்கள்லாம் பண்ணவங்க மனநிறைவோட இருக்கும்போது அவங்க மேலுலகங்களை அடையறாங்கன்றத பார்க்கிறோம். மாதாஜி 14.15 ஸ்லோகம். ஸ்ரீவித்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। रजसि प्रलयं गत्वा कर्मसङ्गिषु जायते तथा प्रलीनस्तमसि मूढयोनिषु जायते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி। ரஜோகுணத்தில் இருக்கும்போது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்களிடையே பிறவி எடுக்கின்றான். தமோகுணத்தில் இருக்கும்போது அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான் அப்படின்ற நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப ரஜோகுணத்துல உள்ளவங்க நிறைய ஆசைகள் பற்றுகள் வச்சு அதுக்காகவே தன்னோட வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க? பல நோக்கு செயல்கள் ஈடுபடுற மறுபடியும் இந்த பூலோகத்திலேயே அவங்க பிறவி எடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அது தமோகுணத்தில் இருக்கிறவங்க இறக்கும்போது என்ன ஆவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க இன்னும் தாழ்ந்த லோகங்கள் அதுல போயிட்டு பிறப்பாங்க. அதாவது மிருக இனத்தில் அவங்க பிறவி எடுப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அவங்க தர்மம் அதர்மம் தெரியாம இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அவங்க நிறைய தவறுகள் செஞ்சிருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு மனித பிறவில இருந்து மறுபடியும் தாழ்ந்த பிறவி அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.16 ஸ்லோகம். லலிதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன். कर्मणः सुकृतस्याहुः सात्विकं निर्मलं फलं रजसस्तु फलं दुःखम् अज्ञानं तमसः फलम्. हरे कृष्णा. மாதாஜி, சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மை அடைகின்றான். நன்மைகளே செய்வாங்க, அதனால அவங்களுக்கு பாவம் இருக்காது, தூய்மை அடைகிறாங்க. ரஜோகுணத்தில் செய்யறவங்க துக்கத்தில் இருப்பாங்க. எதனால துக்கம்? நிறைய ஆசைகள், கிடைக்குமோ கிடைக்காதோ ஏக்கம் துக்கம் அவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். தமோ குணத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? செய்யப்பட்ட செயல் அறிவற்றத்தனத்தாலும் விளைகின்றன. அப்ப இவங்களோட செயல்கள் எதனால ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அறியாமையினால அவங்களோட செயல்கள் இருக்கும். அந்த அறியாமை காரணமா அவங்களோட செயல்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.17. ஸ்ரீதர் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। हरे कृष्ण प्रभुजी। सत्त्वसंजायते ज्ञानं रजसो लोभ एव च प्रमादमोहौ तमसो भवतो अज्ञानमेव च। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சத்துவகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தியாகின்றது. ரஜோகுணத்திலிருந்து பேராசை விருத்தியாகிறது. தமோ குணத்திலிருந்து அறிவின்மையும் பித்தமும் மயக்கும் விருத்தி ஆகின்றன. அப்ப குணத்திலிருந்து என்னென்ன விருத்தி ஆகுது அப்படின்னு பாக்குறோம். அப்ப அதுக்கேற்ற செயல்கள்ல தான் நம்ம ஈடுபடுறோம் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப என்ன பார்க்கிறோம் இங்க? சத்துவகுணத்திலிருந்து உண்மை ஞானம்
அதாவது வேதத்தில் குறிப்பிட்ட விஷயங்கள் எல்லாம் அவங்க ஃபாலோ பண்றதுனால உண்மையான ஞானம் அவங்களுக்கு தெரியும். அப்போ ஞானம் விருத்தி ஆகுது. ரஜோகுணத்திலிருந்து பேராசை விருத்தி ஆகுது. ஏன்னா அவங்களுக்கு ஆசை அதிகம் இல்லையா? இன்னும் போதும்ன்ற எண்ணம் இல்லாம நிறைய ஆசைகள்லாம் அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அப்ப பேராசை கிடைக்கும். அப்ப தமோ குணத்திலிருந்து அறிவின்மை, பித்தம், மயக்கம் விருத்தி ஆகின்றது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.18 ஸ்லோகம். ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ऊर्ध्वं गच्छन्ति सत्त्वस्ता मध्ये तिष्ठन्ति राजसाः जगन्य गुणवृत्तिस्ता अथो गच्छन्ति तामसाः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் நிலை பெற்று இருப்பவர்கள் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர் அப்படின்றத பார்க்கணும். சரிங்களா? அப்போ நன்மைகளே செய்யக்கூடியவங்க மேல் உலகத்தை நோக்கி போறாங்க. ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பூலோகங்களிலே வாழ்வாங்க எப்பயும். அப்போ தமோ குணத்தில் இருப்பவங்க நரக உலகங்களை நோக்கி செல்றாங்க. அப்போ இதெல்லாம் தான் அவங்களோட டெஸ்டினேஷனா இருக்கும். நம்ம சத்துவகுணம் மேலோங்கி இருக்கும் அந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்திருந்தோம்னா நம்மளுக்கு உயர் லோகங்கள் கிடைக்கும். ரஜோகுணத்தில் இருந்தோம் அப்படின்னா திரும்பவும் இந்த பூலோகத்திலே பிறப்போம். தமோ குணத்திலே நம்ம வந்து வாழ்க்கை வாழ்ந்திருந்தோம் அப்படின்னா நரக லோகங்களுக்கு நோக்கி போவோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது எல்லாமே என்னன்னா இவங்க எல்லாமே நல்ல செயல்கள், இவங்க எல்லாமே பாப செயல்கள், இவங்க பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள். அதாவது விக்கர்மா, கர்மா, அக்கர்மா. அக்கர்மான்னு இது வந்து நம்ம சொல்றதை விட இதுவும் வந்து என்னது நல்ல செயல்கள், பயஸ் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சரிங்களா? இதுதான் வந்து 14 பிளானட்டரி சிஸ்டம். நம்ம ஒரு ஜட உலகமும் இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அதுல பாத்தீங்கன்னா இதுதான் வந்து பூலோகம், நம்ம இருக்கக்கூடிய இடம். கர்ப்போதய கஷாய விஷ்ணு இருக்காங்க. அவங்களோட நாபிலிருந்து லோட்டஸ் ஸ்டெம் வருது. அதுல ஒரு தாமரை பூ இருக்கு. அதுல வந்து பிரம்மா இருக்காங்கன்றத நம்ம பார்க்கிறோம். பகவான் வந்து ஃபர்ஸ்ட் பிரம்மாவை தான் படைப்பாங்க. அவங்க கிட்ட வேதங்களை கொடுப்பாங்க. அதை ஆதாரமா வச்சு பிரம்மா வந்து இந்த 14 உலகங்களையும் இது பாத்தீங்கன்னா பகவானோட அந்த நாபிலேருந்து வந்து அந்த தாமரை தண்டு அதை சுத்தி இந்த 14 லோகங்களும் இருக்கும் அப்படின்றதான் பார்க்கிறோம். அப்ப மேல் லோகங்கள் அப்படின்னு பார்க்கிறீங்களா? அதுல இருந்து இது கீழ் லோகங்கள்ன்றது இதெல்லாம். அப்போ யாரெல்லாம் சத்துவகுணத்துல இருக்காங்களோ அவங்க எங்க போவாங்க? புவர்லோகம், ஸ்வர்கலோகம், மகர்லோகம், ஜனலோகம், தப்பலோகம், சத்தியலோகம் வரைக்கும் அவங்க போவாங்க. அதே வந்து ரஜோகுணத்தில் உள்ளவங்க திரும்பவும் இந்த பூலோகத்துல பிறவி எடுப்பாங்க. தமோ குணத்தில் உள்ளவங்க அத்தல, வித்தல, சுத்தல, தலாத்தல, மகாத்தல, ரசாத்தல, பாத்தால அப்படின்னு வந்து லோகங்கள் உண்டு. இது கூகுள்ல போட்டீங்கன்னா இந்த ஒரு லோகத்துக்கும் யாரு அதிபதி, இங்கெல்லாம் யார் யார் வசிக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு நல்லபடியா தெரிய வரும். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி லோகங்கள்ல யாரெல்லாம் வந்து தமோ குணத்தில் இருக்காங்களோ அவங்க போவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 14.19 ஸ்லோகம். லலிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। கிருஷ்ண மாதாஜி. अन्यं गुणेभ्य कर्तारं यदा द्रष्टानुपश्यति गुणेभ्यश्च परं वेत्ति मद्भावं सोऽधिगच्छति। हरे कृष्णा। மாதாஜி. அப்போ இதுதான் நம்ம சிக்குண்டு இருக்கோம். அப்ப இந்த 3 குணங்கள்ல இருக்கும்போது நம்ம இந்த பிறப்பு, ஏன்னா இந்த 14 உலகத்துல எந்த இடத்துல நம்ம இருந்தாலும் நம்மளுக்கு பிறப்பிறப்பு சுழற்சின்றது நிச்சயம் இருக்கவே செய்யும். பிரம்மாவுக்கும் உண்டு அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? ஆனா இங்க ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் இருக்குங்களா, ஹரிநாமம், அதை உச்சரிக்கும் போது நம்ம என்ன பண்றோம்? இந்த ஜட உலகத்துல இந்த மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி பக்தி சேவையில ஈடுபட்டு பகவானோட நாமத்தை உச்சரிக்கும் போது நம்ம இந்த ஜட உலகத்திலேருந்து நம்மளால வெளியில வந்து பகவானோட ஆன்மீக உலகத்துல நித்திய சூரிகளை நம்மளால பகவானுக்கு பக்தி சேவை செய்ய முடியும். பிறப்பிறப்பு சுழற்சி, இங்க உள்ள மத்த கஷ்டங்கள் நம்மள வந்து நெருங்காது. காலம் இருக்கு இல்லைங்களா? அதாவது டைம் ஃபேக்டர் இங்க உண்டு. இரவு பகல், அப்புறம் வந்து அதான் எல்லாத்துக்குமே மேனுஃபேக்சரிங் டேட், எக்ஸ்பைரி டேட் உண்டு இந்த மெட்டீரியல் உலகத்துல. அதெல்லாம் ஆன்மீக உலகத்துல கிடையாது. இருட்டு உண்டு இங்க. அங்க ஆன்மீகத்துல இருட்டுன்றது கிடையாது. அப்புறம் இங்க 7 கஷ்டங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? பிறப்பிறப்பு, மூப்பு, முதுமை, நோய், அதுக்கப்புறம் வந்து அதிபூத்த, அதி ஆத்மா, அதி தெய்வா அப்படின்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி கஷ்டங்கள்ன்றது இந்த ஜட உலகத்தில் உண்டு, ஆன்மீக உலகத்துல கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட பகவான் நித்தியமா வாசம் செய்யற ஆன்மீக உலகத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த பூலோகத்துல நம்ம மனிதனாய் பிறந்து நம்ம வேதங்களை நல்லபடியா ஃபாலோ பண்ணி குருவோட கைடன்ஸோட பக்தி சேவையில பகவான் மீது மனதை நிலைநிறுத்தி ஈடுபடும் பொழுது நம்ம அதுவும் கலிகாலத்துல ஹரிநாமம் உச்சரிக்கும் பொழுது நம்ம என்ன பண்றோம்? நம்ம இந்த ஜட உலகத்தை தாண்டி நம்ம ஆத்மா அடைய வேண்டிய உன்னதமான நித்தியமான இடத்தை நம்ம அடையிறோம். இதுதான் மார்க்கம். இதுதான் ஒரு ஆத்மாவோட பயணமே.
சரிங்களா? இத நம்ம தெரிஞ்சுக்காத வரைக்கும் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலே தான் நம்ம இருப்போம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்கன்னா, செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை. நம்ம செய்யற செயல்கள் எல்லாமே இந்த 3 குணத்துல ஒரு குணமா தான் இருக்கும். சரிங்களா? என்பதையும் பரமபுருஷன் இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவர் என்பதையும், இது எல்லாத்தையும் படைச்சது பகவான். பகவான் இந்த முக்குணங்களை விட உயர்ந்தவங்க அப்படின்னும் போது, நம்ம இவங்க கையில மாயை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? மாயா அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அவங்க பிரகிருதி அதுதான் இந்த 3 குணங்கள். இவங்களோட கையில நம்ம இல்லாம, நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மனம், நம்ம செயல் எல்லாம் பகவானுக்காக இருக்கும் பொழுது, சரிங்களா? பரமபுருஷன் இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அடைய முடியும். பகவானோட ஆன்மீக இயற்கைன்றது சச்சிதானந்த சொரூபம். அப்ப அந்த சச்சிதானந்த சொரூபம் ஆத்மா இருக்கு இல்லைங்களா? நம்ம வந்து அந்த இயற்கை அடைஞ்சு பகவானை அடைஞ்சு நித்திய சேவைகள்ல நம்மளால ஈடுபட முடியும் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெளிவா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.20. ஸ்ரீவித்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Gunani tanatitya tindehi dega samuddayan janma mrityu jara dukke vimukto kamrutta makshute. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so மச். உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களில் இருந்து நம்ம எல்லாருக்குமே புலன்கள் உண்டு. உடலை அடைந்த ஒருவன் போது மனம், புலன்கள் இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு இல்லைங்களா? ஆக்டிவானது. அப்போ உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களிலிருந்து உயர்வு பெறும் பொழுது, அப்ப இந்த முக்குணங்களிலிருந்து உயர்வு பெறும்ன்ற பக்தி செயல் நம்மள ஈடுபடுத்திக்கிறோம். மனதை பகவான் மேல் நிலைநிறுத்து நம்மளோட புலன்களை எல்லாம் பகவானோட செயல்களை ஈடுபடுத்துறோம். கர்ம யோகாவை நம்ம பயன்படுத்துறோம். அந்த இடத்துல பக்தி யோகத்துல நம்ம இருக்கோம். அப்படின்னும் போது பிறப்பு இறப்பு மூப்பு இவற்றினின்று இவைகளின் துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெற்று, அப்போ எப்போ விடுதலை கிடைக்கும்? பகவான் மீது பக்தி சேவை செய்யும் போது அப்படின்றத நம்ம ஞான யோகத்துல நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம். இதே வாழ்விலும் இதற்காக நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். அப்புறம் எப்பயாவது நம்ம பண்ணலாம் அப்படின்னு கிடையாது. இந்த வாழ்க்கையிலேயே இப்ப நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த மனித வாழ்க்கை உயர்ந்தது, கிடைத்தற்கரியது. அதுவும் இந்த ஆன்மீக ஞானத்தையும் நம்ம பகவானோட அனுகிரகத்துல நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப குருவோட அனுகிரகத்தோட நம்ம பக்தி சேவையில் நம்மள நல்லபடியா மனதை நிலைநிறுத்தி சில புலன்களை பகவான் மேல நம்ம என்கேஜ் பண்ணும்போது இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை, அதாவது பக்தர்கள் வந்து நான் கோலோகம் போயிட்டு வைகுண்டம் போயிட்டு தான் நான் வந்து பக்தி செய்யணும், அப்பதான் நான் சந்தோஷம் இருப்பேன் அப்படி நினைக்கவே மாட்டாங்க. எந்த நரகத்தில் இருந்தாலும் கூட மார்க்கம் தெரிஞ்சு போச்சு. நம்மளோட மனத்தை பகவான் மேல நிறுத்தணும், நம்மளோட புலன்களை பகவானுக்காக நம்ம பகவான் மேல பயன்படுத்தணும் அப்படின்றது. அப்போ அவங்க எந்த உலகத்துல இருந்தாலுமே, அதனாலதான் பக்தர்கள் கிட்ட போயிட்டு உனக்கு கோலோகம் போகணுமா வைகுண்டம் போகணும்னா எந்த இடத்துல இருந்தாலும் பகவானே உண்மையில் பக்தி சேவையிலே ஈடுபடுத்து அப்படின்றது அவங்களோட வேண்டுதலாவே இருக்கும். அதுதான் உயர்ந்த நிலை சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்க்கையின், அப்போ நித்தியசரிகளா இருந்து என்ன சந்தோஷத்தை அனுபவிக்க போறோமோ அது இங்கேயே கூட நம்மளால செய்ய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பகவான் கோயில் இருக்கு, நம்ம வீட்டுல விக்கிரகங்கள் இருக்கு, இவ்வளவு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம ஆன்மீக பக்தி யோகத்தை நம்ம கையில எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த வாழ்க்கையில நித்தியசூரியா இருந்து என்னத்தை அனுபவிப்போமோ சந்தோஷத்தை, அதையே நம்ம இப்ப உள்ள வாழ்க்கையிலும் நம்மளால அனுபவிக்க முடியும் அப்படின்னு தான் பார்க்கிறோம். இப்ப கிடைக்கிற இந்த இன்பம் இருக்குங்களா பக்தி யோகத்துல, அது நம்மள பந்தப்படுத்தாது, மாறா நம்மள பகவானை திருப்திப்படுத்தும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.21 ஸ்லோகம். ஸ்ரீதர் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச கைர்லிங்கே ஸ்ரீ குணா நேதா ஈனதோ பவதி பிரபோ கிமாச்சார கதம் சைதாம் ஸ்ரீ குணான நிவர்த்திதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அர்ஜுனர் வினவினார், எனதன்பு இறைவனே, இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவன், அப்ப முக்குணங்களிலிருந்து உயர்ந்திருக்கணும், பகவானோடு இணைந்திருக்கணும்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? அவங்க எப்படி இருப்பாங்க? அவனது நடத்தை என்ன? அவங்க இந்த ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்கள நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும்? அவங்களோட நடத்தை எப்படி இருக்கும்? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களிலிருந்து உயர்கின்றான்? இந்த முக்குணங்கள்ல இருந்து அவங்க எப்படி உயர்ந்திருக்காங்க? அவங்களோட அடையாளம் என்ன? அதுதான் ஸ்தித முனியும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி இங்கேயும் அர்ஜுனர் வந்து கொஸ்டின் கேக்குறாங்க. அதற்கு பகவான் என்ன உபதேசம் கொடுக்குறாங்கன்றத நம்ம பார்க்கலாம். மாதாஜி 14.22, 23, 24, 25. லலிதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா.
படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவானுவாச்ச பிரகாசஞ்ச பிரவருத்திம் ச மோகமேவ ச பாண்டவ ந வேஷ்டி சம்பிரவருத்தானி ந நிவృత్తాని காங்க்ஷதி உதாசீன வதாசீனோ குணேத்யோ ந விசால்யதே குணா வர்த்தந்த இத்யேவ யோ வதிஷ்டதி நேக்தே समदुःख सुख स्वस्थस् समलोष्टाश्म काञ्चनः तुल्य प्रिया प्रियो धीरस् तुल्य निन्दात्म संस्तुतिः मानापमानयोस्तुल्य तुल्यो मित्रारिपक्षयोः सर्वारम्भ परित्यागी गुणातीत स उच्यते. हरे Hare कृष्णा. Thank you so much. பகவான் கூறினார் பிரகாசம் பற்று அறியாமை மத்த ஜதன் இருக்காங்க மயக்கம். ஓகே, பிரகாசம் எனக்கு இது டேப் மறைக்குது, மன்னிக்கணும். பிரகாசம் பற்று மயக்கம் இது எல்லாமே முக்குணங்களோட சம்பந்தப்பட்ட. பிரகாசம் சத்துவகுணம், பற்று ரஜோகுணம், மயக்கம் தமோகுணம். இவை தோன்றி இருக்கும்போது அவற்றை வெறுக்காதவனும் அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும். இந்த மூணு விஷயங்களும் நம்ம கிட்ட ஏற்படும் போது சந்தோஷம், அதாவது நம்ம நல்ல விஷயங்களை செய்யும்போது சந்தோஷப்படுறது, அப்புறம் அதே நம்ம ஆசைகள் படும்போதோ இல்லைன்னா அறியாமையில தவறுகள் செய்யும்போதோ, அதாவது இந்த தமகுணத்துல இருக்கும்போதோ இந்த மாதிரி நேரத்துல இயல்பா வரதான் செய்யும். அது நமக்கு இயல்பாவே அந்த விஷயங்கள், ஏன்னா முக்குணங்களோட தாக்கம் நமக்கு இருக்கும் இல்லைங்களா. இந்த சரீரமே இந்த முக்குணங்கள் இது ஜட சம்பந்தப்பட்ட விஷயம்தான். அப்போ அது இயல்பா நம்ம கிட்ட தோணதான் செய்யும் அந்த எண்ணங்கள். அப்போ அதை பார்த்து வெறுக்காதவனும் அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும் இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல், சரிங்களா, அது கொடுக்குற அந்த குணங்களினால வர விளைவுகளை கவனிக்காமல், அப்ப இந்த குணங்களோட பற்றுதல் இதற்கு போக்கஸ் பண்ணாம இருக்கிறது, சரிங்களா. உறுதியா இருப்பவனும் இயல்பாதான் வரும். அதாவது எப்படின்னா சொல்லுவாங்களா, இயற்கைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த குணங்கள்னால வர செயல்கள் எண்ணங்கள் எல்லாமே இயல்பாதான் வரும். ஆனா அதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப பற்றுதல் இல்லாம அதுல இருந்து விலகி உறுதியா இருக்கணும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும். அப்போ குணங்கள் தான் நம்ம செயல்களை அதாவது பொம்மலாட்டம் பார்க்கிறோம் இல்லைங்களா, அந்த கயிறு தான் நம்மள ஆட்டுவிக்குது அப்படின்றது, அதாவது அந்த முக்குணங்கள் அதுதான் நம்மள ஆட்டுவிக்குதுன்றது நம்ம அந்த ஸ்லைட்ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இந்த ஸ்லைட்ல. அப்ப குணங்களே செயல்படுகின்றன, நம்ம செயல்படல, என்ன பண்ணுது குணங்கள் நம்மள செயல்படுத்துது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறவங்க, சரிங்களா. குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும் இன்பம் துன்பங்களை சமமாக பார்ப்பவனும் மண்கட்டி கல் பொன் இவற்றை சமமாக காண்பவனும், சரிங்களா. எல்லாமே ஒரே நிலையா கவனிக்கிறது, சமமா பார்க்கிறது. அறிவு நிறைந்தவனும் புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் ஒன்றாக காண்பவனும். யாரும் புகழ்ந்தா அதற்காக ரொம்ப சந்தோஷப்படுறதும் இல்லை, இகழ்ந்தால் அதற்காக வருத்தப்படுறதும் இல்லை அப்படின்ற ஒரு மனநிலை. மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும், சரிங்களா. நண்பனையும் எதிரியையும், நண்பன் விருப்பு, எதிரி இது விரோதம் இல்லைங்களா, ஒரு போல் நடத்துபவனும் அப்படின்றதையும் பார்க்கிறோம். எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும், எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதோட பலன்கள்ல பற்று இல்லாம இருக்கிறவங்களும் ஆன ஒரு மனிதன் இயற்கை குணங்களிலிருந்து உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா. கிட்டத்தட்ட சித்தமுனி அந்த ஒரு ஸ்லோகத்தோட இதை கம்பேரிசனை நம்ம பார்ப்போம். அப்போ ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்து குணங்கள் தான் செயல்படுது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த இயல்பை அது போக்குல விட்டுறது, அதை நம்ம ரியாக்ட் பண்றது இல்லை. அந்த குணங்கள் ஏற்படுத்துற விஷயங்களுக்காக ரியாக்ட் பண்ணாம எப்பயுமே சமநிலையில இருந்து பக்தி மார்க்கத்தில் நம்மளை ஈடுபடுத்திக்கிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஒரு மனிதன் இயற்கை குணங்களிலிருந்து உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றத இந்த ஸ்லோகங்களில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.26 ஸ்லோகம். ஸ்ரீவித்யா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீவித்யா மாதாஜி. Hello. हरे कृष्णा माताजी. मां च यो व्यापिसारेण भक्ति योगेन सेवते
सगुणान् समतीतान् ब्रह्म भूयाय कल्पते। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ so மச். பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபட்ட, சரிங்களா? அப்போ பக்தி சேவையில் ஈடுபட்டு எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன். பக்தி சேவையில் ஈடுபடுறவங்களுக்கு இழிவு அப்படின்றது கிடையாது. ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். அப்ப இதுதான் மார்க்கம், சரிங்களா? இந்த ஒரு நிலைப்பாடு அப்படின்னும் போது நமக்கு மறுபடியும் என்னன்னா, அத்தியாயம் 12ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சிறிது எல்லாமே எல்லாத்துலயும் வந்து சம நோக்குள்ளவங்க வந்து எனக்கு பிரியமானவன், ஆனா வந்து பக்தியில ஈடுபடுறவங்க எனக்கு மிக மிக பிரியமானவன். அது மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா எப்ப வந்துடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு விஷயங்களும் குணங்களோட நம்ம சம்பந்தப்படாம இருக்கணும் அப்படின்றது எப்ப நம்மளுக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தி யோகத்துல நம்ம ஈடுபடும் போதே நம்ம இந்த விஷயத்த நம்ம ரொம்ப ஸ்பெகுலேட் பண்ணிக்காம பக்தியில ஈடுபடும் போது இந்த நிலைப்பாடு ஒரு மனிதனுக்கு இயல்பாவே வந்துடும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இதுதான் வந்து மார்க்கம். நம்ம 13.22ல பார்த்தோம் இல்லைங்களா? குணசங்கோசிய அப்படின்னு. ஆத்மா இந்த குணங்களோட சம்பந்தப்படுறதுனால பிறப்பிறப்பு சுழற்சியில ஈடுபடுது அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அதற்கான மார்க்கம் அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். 14.26 பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். ஏன்னா அவங்களோட மனமும் புலன்களும் பகவானை திருப்தி பண்றதுலயே இருக்கிறதுனால அவங்க இந்த முக்குணங்களோட சம்பந்தத்திலிருந்து இயல்பாவே அவங்க வெளியில வந்துருவாங்க. ரொம்ப பிரயத்தனம் பண்றதுன்றதே கிடையாது. அதனாலதான் வந்து அஷ்டாங்க யோகா அதெல்லாம் வந்து கஷ்டம். ஏன்னா அவங்க இந்த குணங்கள்ல இருந்து விடுபட்டு விடுபட்டு இருக்கிறதுல அவங்க முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. அது சிறிது சிரமம். ஆனா பக்தி யோகத்துல உள்ளவங்களுக்கு இயல்பாவே மனதையும் புலன்களையும் பகவான் மேல பிரத்யேக பயன்படுத்தும் போது இந்த முக்குணங்கள்ல இருந்து தாக்கத்துல இருந்து அவங்க விலகி வந்துடுறாங்க இயல்புலயே அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 14.26-27. லலிதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. ब्रह्मणो हि प्रतिष्ठाहम् अमृतस्य व्ययस्य च शाश्वतस्य च धर्मस्य सुखस्यैकान्तिकस्य च. ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे गुणत्रयविभागयोगो नाम चतुर्दशोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்துல குறிப்பிடுறாங்க, சரிங்களா? இறுதி சுகத்தின் ஆதார நிலை, இறுதி சுகம்ன்றது என்னது? பகவானை அடையிறதுதான் இல்லைங்களா? முக்தி அதுதான். மரணமற்றது அழிவற்றது நித்தியமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே. அந்த நிலை வந்து நம் ஆத்மாவுக்கு ஏற்படும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். யார் ஒருத்தவங்க இந்த முக்குணங்கள்ல இருந்து விலகி இருக்காங்களோ அவங்களுக்கு. இதுதான் நம்ம இன்னைக்கு குணத்திரை விபாக யோகம் அதில் நம்ம பார்த்தோம். முக்குணங்களோட தாக்கங்கள், அதோட நிலைப்பாடு என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்றத நம்ம பார்த்தோம். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. ஜெயஸ்ரீ மாதாஜி, பத்ம புராணம் வாசிச்சலாங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாசிக்கலாம். பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 14வது அத்தியாய பாராயண பலன்கள். எதிரிகள் நண்பர்களாக. ஒருமுறை காஷ்மீரை ஆண்ட சௌரியவர்மன் என்ற அரசன் வேட்டைக்காக காட்டுக்கு சென்ற போது அவனுடைய குதிரை ஒரு முயலை துரத்தி கொண்டு ஓடியது. ராஜாவும் அதன் பின்னே சென்றான். அப்பொழுது அவ்விரண்டும் ருஷிவத்சன் ஆசிரமத்திற்குள் நுழைந்து ஒரு நீர்நிலையை அடைந்தது. தம் சத்ருத்வத்தை மறந்து நண்பர்களாயின. இதை கண்டு ஆச்சரியம் அடைந்த அரசன் இது எப்படி என்று முனியை கேட்க, தான் அனுதினம் கீதையின் 14வது அத்தியாயத்தை பாராயணம் செய்வதாகவும் தான் கால் அலம்பு பிடத்தில் அவை நின்றதால் அவை தம் பகைமையை மறந்ததாகவும் கூறியதோடு முற்பிறவியில் இவை இரண்டும் என்றும் சண்டையிடும் தம்பதிகள் ஆவர் என்றும் கூறினார். மேலும் கீதையின் 14வது அத்தியாயத்தை பாராயணம் செய்தால் எதிரிகள் நண்பர்கள் ஆவார்கள் என்றும் கூறினார். ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so much. தேங்க்யூ.